வாழ்க வளமுடன். சாதாரணமாக நம்ம பேசக்கூடிய தமிழ் அப்படின்னாலே இப்போ ஆங்கிலம் கலப்பில்லாத தமிழ் பேசுகிறோமோ அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம். சாதாரணமாக பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்லேயே ஆங்கில கலப்பு, சரியான உச்சரிப்பு இல்லாத சமஸ்கிருதம், எல்லா மொழிகளும் கலந்த ஒரு கலவையாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் தமிழ் பேச்சு போட்டி அப்படின்னு ஒரு வைக்கும்போது தான் அந்த குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான அந்த தமிழ் மேலே ஒரு ஈடுபாடு ஈர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி தான் பள்ளிகளில் தமிழ் பேச்சு போட்டியை வைக்கிறாங்க. என்னோட குட்டிச்செல்லம் ஒன்று மழைநீர் சேகரிப்புங்கிற தலைப்பில் பேசின பேச்சு அவங்களோட பகிர்ந்திருக்கேன். மீண்டும் இணைந்தமைக்கு நன்றிகள். தலைப்பு மழைநீர் சேகரிப்பு. இறைவனின் அற்புத படைப்புகளில் ஒன்று மழைநீர். நீரின்றி அமையாது உலகு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் கூறியுள்ளார். நீரின் முக்கியத்துவத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஏனெனில் மனிதர்களுக்கு உணவை தருவது விவசாயம், அந்த விவசாயத்திற்கே ஆதியாய் விளங்குவது மழைநீர். நீர் பற்றாக்குறை நிகழும் போதுதான் மழைநீரின் சேமிப்பு பற்றி கவனம் கொள்ளப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் அதிகரித்து வரும் ஜனத்தொகை, அதனால் அதிகரித்து வரும் நீர் பயன்பாடு, நீர் வீணாகுதல் போன்ற பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் நீர் பற்றாக்குறை ஏற்படுகின்றது. இத்தகைய நீர் பற்றாக்குறை பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்கு ஒரே வழி மழைநீர் சேகரிப்பு. இலவசம் இலவசம் என்றால் வாயை பிளக்கிறாய், இலவசம் இலவசம் என்றால் வாயை பிளக்கிறாய், நான் தரும் இலவசத்தை ஏனோ ஏற்க மறுக்கிறாய். பூமியை பிளந்து நீரெடுக்கிறாய், பூமியை பிளந்து நீரெடுக்கிறாய், பூமிக்கு மேல் விழும் மழைநீரை ஏனோ சேமிக்க மறுக்கிறாய், பூமிக்கு மேல் விழும் மழைநீரை ஏனோ சேமிக்க மறுக்கிறாய். நன்னீரை கழிவு நீராய் மாற்றி, கழிவு நீரை நன்னீராய் ஏமாற்றி பணம் பார்க்கும் உலகமடா. ஒரு நாள் அடித்துக் கொள்ளலாம், ஒரு நாள் அடித்துக் கொள்ளலாம் நீ எனக்காக, ஆனால் அந்த நாள் நான் வரமாட்டேன் மீண்டும் உனக்காக. இருக்கும்போதே அனுபவித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதே, இருக்கும்போதே அனுபவித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதே, இருக்கும்போதே சேமித்துக் கொள்ளலாம் என்று நினை, சேமித்துக் கொள்ளலாம் என்று நினை. மழைநீரை சேமித்து பசுமையை காப்போம், தண்ணீரை சேமித்து தாகமில்லா உலகை உருவாக்குவோம். நன்றி. இந்த பேச்சு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வரைக்கும் பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.